So hello friends, எப்படி இருக்கீங்க? நான் உட்குமார். ஸோ இன்னைக்கு நான் ஒரு நியூ அண்ட் ட்ரிக்கியான அன்பாக்சிங் தான் வந்திருக்கிறேன். ஸோ என்ன அன்பாக்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோல்டரிங் அயன். ஸோ இந்த ஆக்ஸ்ஃபோக் அப்படின்ற கம்பெனியோட சோல்டரிங் அயன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைன்லேயும் வேறு இதுலேயும் வாங்கல, மதுரையில் உள்ள ஒரு எலக்ட்ரிஷியன் ஸ்டோரில் தான் வாங்கினேன். ஸ்டோரோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த சோல்டரிங் அயன் சூப்பராக இருக்குது, இதோட ஹீட் மெத்தட் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. சரி, இப்போ நான் அதில் சோல்டரிங் வச்செல்லாம் காட்ட போகிறது கிடையாது, ஏன்னா இது வந்து டேஞ்சரஸான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ அது வந்து பெரியவங்க ஹெல்ப் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பொதுவாக என்ன மாதிரி ஆளுங்க வாங்கவே கூடாது. நான் அன்பாக்ஸுக்கும் எனக்கு தேவைப்படுது அப்படின்ற வண்டி வாங்கியிருக்கிறேன். ஸோ ரொம்ப எசென்ஷியலாக தேவைப்பட்ட மட்டும் வாங்க. இந்த சோல்டரிங் அயன் வந்து வெரி டேஞ்சரஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஹீட் ஏறுறதுக்கு 5 செகண்ட் தான் ஆகும், பட் இறங்குறதுக்கு ½ அன் ஹவருக்கு மேலே ஆகும். ஸோ என்ன அவ்வளோது. ஸோ ஹீட் ஒன்ஸ் ஏறிடுச்சுன்னா 120 டிகிரி செல்சியஸ் கிட்ட ஹீட்டு சரியாக ஏறிடும். ஸோ அந்த காயை நம்ம ஸ்கின்னில் பட்டுச்சுன்னா சத்தியமாக வந்து ஆயுஷ்க்கும் ஆறாது. ஸோ அவ்வளோ டேஞ்சரஸான ஒன்று. ஸோ அதனால் மறுபடியும் சொல்கிறேன், இதை வந்து ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங் மற்றும் வியூஸ் பர்பஸ்க்காண்டி தான் நான் வாங்கியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு எசென்ஷியலாக தேவைப்படுது அப்படின்ற பர்பஸ்க்காண்டி மட்டும் தான் வாங்கியிருக்கேன். ஸோ ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது இருக்கட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ப்ராடக்ட் நீங்கள் வீட்டில் வாங்காதீங்க. எனக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி போட்டிருப்பேன், டோன்ட் பை திஸ் ஆன் யுவர் ஹோம் அண்டு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் டிஸ்க்ளைமரை பார்த்தோன்னா காப்பிரைட் டிஸ்க்ளைமர்னு நினச்சிடாங்க. ஸோ நம்ம சேனலில் பொறுத்தவரை காப்பிரைட்லாம் அவங்களால வாங்குறது கிடையாது, ஏன்னா நம்ம அந்த காப்பிரைட் வாங்களாலும் எதுவும் பண்ணுறதும் கிடையாது. ஸோ இது நல்லா இருக்கும். ஸோ வாங்க உள்ளுக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை நான் வந்து இப்போ சும்மா வந்து விரிச்சு தான் காட்டியும், ஹீட் போட்டோ இல்லை சோல்டரிங் வச்சோ காட்டப்போகிறது கிடையாது. எசென்ஷியலாக உங்களுக்கு காட்டணும், வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஸோ அவங்க வீடியோக்கு போய் அன்பாக்ஸாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிரியேட் ஆகும், அதை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம டெக்லேருந்து போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். டேபிளை க்ளீன் பண்ணாமல் வீடியோ எடுத்துட்டோன்னா ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் எப்பயுமே அங்கே இங்கே அது இதுன்னு தான் கிடக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மதர் போர்டு அது இதுன்னு எல்லாமே அங்கிட்டு கிளச்சி தான் கிடக்கும். ஸோ அதை கொஞ்சம் கண்டுக்காதீங்க. ஸோ நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த டேபிளில் தான் நான் வழக்கமாக எந்த சர்வீஸ் இருந்தாலும் பண்ணுவேன். ஸோ ஆனால் சர்வீஸ் மேட் நம்மள்கிட்ட கிடையாது. சும்மா இதில் ஒரு சர்வீஸ் பண்ணுறப்போ ஒரு ஷீட் மாதிரி விரிச்சுக்கிட்டேன். ஸோ அந்த ஷீட்டில் வச்சு நான் வந்து சர்வீஸ் பண்ணுவேன். நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மன்னிச்சுங்க. ஸோ இப்போ வந்து கம்பெனி பேர் என்னென்னா ஏதோ வாய்ப்புலேயே நிறையாத பேர் மாதிரி OFIXO மாதிரியும் போட்டிருக்காங்க. ஸோ இது ஆன்லைனில் தான் முக்கால்வாசி அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆனால் 100% குவாலிட்டி இந்தியன் ப்ராடக்ட். ஸோ இதுவே நான் வந்து அந்த கடையில் இல்லைன்ட்டானுங்க, நான் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்து வாங்கினேன். ஸோ அப்புறம் தான் நான் யோசித்தேன், கடையில் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ளிப்கார்ட்டில் போய் பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் இது நான் கடையில் வாங்கினது கடையிலையும் கம்மியாக கொடுத்துருந்தானுங்க. ஸோ கடையில் பார்த்தீங்கன்னா இது வந்து 120 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். ஸோ 120 ரூபாய்க்கு வாங்கினாலும் உண்மையிலே அஃபோர்டபுள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த இது இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை வந்து பிரிக்கலாமா. ஸோ கவருக்குள்ளே போட்டிருக்காங்க. ஸோ இது 25 வாட்ஸ் தான். இதிலே வந்து 100-150 வாட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா 150 டிகிரி கிட்டே ஹீட் ஏறுது. ஸோ 100 வாட்ஸ்லாம் சத்தியமாக வாங்காதீங்க, அதெல்லாம் ஸ்டோரில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அங்கே பிரிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சோல்டரிங் மிஷின் தான். ஸோ இங்கே பாருங்கள், அதோட சோல்டரிங்கோட அந்த கம்பி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பி பார்த்தீங்கன்னா நூல் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் கட்டுக்கம்பி கூட லைட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஸ்ட்ராங்கே இல்லாமல் இருக்குது. ஸோ இதுவும் தனியாக விற்கிது. இது 25 ரூபாய்க்கு ஒரு ரோலே கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு நீட்டாகவும் பெர்ஃபெக்டாகவும் இருக்கும். ஸோ இந்த கம்பி ப்ளஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பி வந்து வேணும்னா நம்ம 20-25 ரூபா கொடுத்தோம்னா ஃபுல்லாக பெரிய ரோலே தந்துடுவான். ஸோ இந்த கம்பி தூக்கி எனக்கு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம பேக்கை வந்து பிரிக்கலாம். ஸோ வந்து ஒரு நீட்டான ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இது வந்து நான் ஆல்ரெடி சோல்டரிங் இதுக்கு முன்னாடி வச்சுருந்த மிஷின் மாதிரியே தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது பட்டையாக இருக்கும், இது ஒரு மாதிரி ஸ்லைடான கம்பி மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த சோல்டரிங் வந்து ஒரு மாதிரி பட்டையாக இருக்கும், இந்த லிட்டு வந்து பட்டையாக இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி இல்லை, கேமரா சரியாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இவ்வளோ தான் கம்பெனி பேர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வயரை அவுத்து நம்ம ப்ளக்கில் போட்டு டெஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. ஸோ நான் அதை பண்ணி காட்ட மாட்டேன்றது ஆல்ரெடி நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ ஜஸ்ட் ஃபார் அன்பாக்சிங் பர்பஸ். கொஞ்சம் அந்த டேபிள் அங்கங்கே கலைஞ்சிருக்கும், அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. ஸோ ஏன்னா இப்போ தான் ஒரு சர்வீஸ் முடிச்சுட்டு வந்தேன், அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போட்டிருக்கிற ஒரு 4-5 வீடியோஸ் பார்த்தீங்கன்னாலே ஒரு ஸ்டோரில் யூஸ் பண்ணக்கூடிய எசென்ஷியலான சர்வீஸ் கேஜெட் ஃபுல்லாமே அன்பாக்சிங் போட்டிருப்பேன். ஸோ அது என்னென்ன கேஜெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய கேஜெட் நான் வந்து காட்டியிருந்திருப்பேன். ஸோ அப்புறம் ஸ்டூடியோ டூர் நம்ம இதில் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தாராளமாக போடலாம்.